माताजी। हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा माताजी। हरे कृष्णा हरे कृष्णा माताजी 4th chapter நாளைக்கு படிச்சுக்கலாம். जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। तो नाम நேத்து எதை பத்தி படிச்சோம்? 197 மாதாஜி. பார்க்கணும் ஆத்மா ராமா பத்தி படிச்சோம் இல்லையா? சோ ஆத்மா ராம முனையக அந்த ஸ்லோகத்துல சோ ஆத்மா ராமா அப்படின்னா என்ன அர்த்தம்? முற்றிலும் பௌதிகத்திலிருந்து விடுபட்ட தன்மை இல்லையா? அப்படின்னா பௌதிகத்தின் மீது பற்றுதல் அற்ற தன்மை, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பலன்களை விழையாம பௌதிகத்தோட எல்லா செயல்களிலுமே ஈடுபட்டிருந்தாலும் கூட அவங்க பௌதிகத்தின் தரப்புல இருந்து எந்த ஒரு இதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அனைத்தையுமே இறைவனுக்காக ஆற்றக்கூடிய அதாவது ஒரு கைங்கரியமா நினைச்சுட்டு செய்வாங்க. எவ்ரி திங், அதாவது பிரதி ஒண்ணு செயலிலுமே இது இறைவன் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கட்டளை, இதை நாம நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை கொண்டவர்கள். அப்போ அந்த பௌதீகத்தோட அவங்க மனதளவுல அந்த எந்த ஒரு பலனையுமே எதிர்பார்க்காம இல்லையா, இது இப்படி வந்தாகணும், இது எனக்கு இது வேணும், பௌதிகத்துல இது எனக்கு தேவை அப்படிங்கிற அந்த மனசு எதுவுமே இருக்காது. சோ அப்படிப்பட்ட தூய்மையான ஒரு ஹிருதயம். சோ அதுக்கு எத்தனை மீனிங்? மொத்தம் 18 மீனிங் நாம நேத்து பார்த்தோம். ஓகே, சோ இந்த அதாவது 186 or 7 சொன்ன மாதிரி 18 அர்த்தங்களை அழகா விளக்குனாரு. யாரு? சைத்தன்ய மகாபிரபு. யாருக்கு? சர்வபௌம பட்டாச்சாரியாருக்கு இல்லையா? சோ அவர் மேலும் வியாக்கியானங்கள்ல ஏன்னா அவரும் புலமை பெற்றவர் இல்லையா, எல்லாத்தையுமே அவரும் எடுத்த உடனே ஒத்துக்க முடியாது. அவர் ஒரு இதை உணர்ந்து இருப்பார். அந்த உணர்தலை அவருடைய உணர்தல் எல்லாமே மாயவாத கொள்கையில இருந்து பார்க்கும் பொழுது உணர்தல் என்பது அவங்களது கற்பனையான தத்துவங்கள் அப்படிங்கிறதையுமே நாம படிச்சுட்டு வரோம் இல்லையா? இதை நான் எதையுமே சொல்லலப்பா, எல்லாமே அங்க சாஸ்திர விதிகள் பிரகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறோ அதை நாம அப்படியே புரிஞ்சுட்டு அப்படியே எடுத்துக்கணும், அவ்வளவுதான். ஓகே, அவ்வளவு பெரிய ஸ்காலர்லி பர்சன் கிட்ட சைத்தன்ய மகாபிரபு சேலஞ்சிங் இல்லையா? சோ அழகா அந்த வியாக்கியானத்தை ரொம்ப அற்புதமா எடுத்துட்டு போறாரு. ஓகே, இப்ப நாம 197. ஓகே, ஒரு நிமிஷம் நான் ஸ்லோகம் வாசிச்சுறேன், நீங்க பர்பட்ஸ் அது வாசிச்சுட்டு போயிட்டே டிரான்ஸ்லேஷன் அண்ட் பர்பட். ஓகே, अन्यहेत साध्या साधना कारी आचादाना एति एति नेहारा सिद्ध सुधा के रमाना. எஸ் பிரேம மாதாஜி வாசி. இந்த 3 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 3 விஷயங்கள் ஆன்மீக செயல்களில் ஈடுபட்டுள்ள பக்குவமான சாதகனின் மனதினை கவர்ந்து இதர ஆன்மீக வழிமுறைகள் அனைத்தையும் வெற்றி கொள்கின்றன. பொருளுரை: பக்தி யோகத்தினை தவிர்த்து ஆன்மீக செயல்கள் 3 பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன. ஞான சம்பிரதாயத்தினால் கற்றறிந்த அறிஞர்களால் மேற்கொள்ளப்படும் அனுமான செயல்கள், வேத நியமங்களின்படி பொதுமக்களால் நிகழ்த்தப்படும் பலநோக்கு செயல்கள் மற்றும் பக்தி தொண்டில் ஈடுபடாத யோகிகளின் செயல்கள். இந்த பிரிவுகளில் பல்வேறு கிளைகளும் உள்ளன. ஆனால் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தமது அச்சிந்திய சக்தியாலும் தெய்வீக குணங்களாலும் கர்மம், ஞானம், யோகம் போன்ற செயல்களில் ஈடுபட்டுள்ள சாதகனின் மனத்தினை கவருகிறார். முழுமுதற் கடவுள் அச்சிந்திய சக்திகள் நிரம்பியவர்.
அவரது வியக்தித்துவம், அவரது சக்திகள் மற்றும் அவரது தெய்வீக குணங்களுடன் தொடர்புடையவை. இவை அனைத்தும் தீவிரமான சாதகனை பெரிதும் கவரச் செய்கின்றன. இதன் விளைவாக முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அனைவரையும் கவருபவர் என்று அறியப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி அடுத்து வாசிங்க. சனகாதி சுகதேவா சாஹதே பிரமாணா ஹேமதனார்த்தா கரேன வியாக்கியானா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுகதேவ கோஸ்வாமி மற்றும் 4 ரிஷிகளான சனகர், சனத்குமாரர், சனாதனர் மற்றும் சனந்தனரை பிராமணனாக வைத்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்லோகத்தின் பொருளை விளக்கினார். இவ்வாறாக மகாபிரபு பல்வேறு அர்த்தங்களையும் விளக்கங்களையும் வழங்கினார். பொருளுரை: கிருஷ்ணர் அனைவரையும் கவரக்கூடியவர் என்பது 4 ரிஷிகள் மற்றும் சுகதேவ கோஸ்வாமியின் செயல்களிலிருந்து உறுதிப்படுத்தப்படுகிறது. அவர்கள் அனைவரும் முக்தி பெற்ற நபர்கள். இருப்பினும் அவர்கள் பகவானின் குணங்களாலும் லீலைகளாலும் கவரப்பட்டனர். எனவே விக்கிரகம் கிருத்வா பகவந்தம் பஜந்தே. முக்தி பெற்ற நபர்கள் கூட பகவான் கிருஷ்ணரின் லீலைகளால் கவரப்பட்டு பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றனர் என்று கூறப்படுகிறது. சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை 24.112. சுகதேவ கோஸ்வாமியின் சதுகசன என்று அறியப்பட்ட 4 குமாரர்களும் தங்களது வாழ்வின் ஆரம்பத்திலிருந்தே பிரம்மன் தளத்தில் முக்தி பெற்றவர்களாகவும் தன் உணர்வை அடைந்தவர்களாகவும் இருந்தனர். அவ்வாறு இருப்பினும் அவர்கள் கிருஷ்ணரின் குணங்களினால் கவரப்பட்டு அவரது தொண்டில் ஈடுபட்டனர். 4 குமாரர்கள் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் அர்ப்பணிக்கப்பட்டிருந்த மலர்களின் நறுமணத்தினால் கவரப்பட்டு அதன் மூலமாக பக்தர்கள் ஆயினர். சுகதேவ கோஸ்வாமி தமது தந்தையான வியாசதேவரின் கருணையினால் ஸ்ரீமத் பாகவதத்தை செவியுற்று அதன் விளைவாக கிருஷ்ணரால் கவரப்பட்டு மிகச்சிறந்த பக்தரானார். பகவானின் தொண்டில் அனுபவிக்கப்படும் தெய்வீக ஆனந்தமானது அருவ பிரம்மனை உணர்வதால் பெறப்படும் இன்பமான பிரம்மானந்தை காட்டிலும் மிகவும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்பது இறுதி முடிவாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. பத்மா மாதாஜி வாசிங்க. சுனி பட்டாச்சாரியரா மானே ஹைலா சமத்காரா பிரபு கே கிருஷ்ண ஜானி கரே ஆபனாதிகாரா. இருக்காங்களா பத்மா மாதாஜி? அவுட்னு நினைக்கிறேன். வேற யாருக்கு தமிழ் புக் இருக்கு? 2, அதாவது புஷ்ப மாதாஜி பிரேமா மாதாஜி தவிர்த்து வேற யாருக்காவது இருக்கா? ஓகே, இல்லைன்னா பிரேமா மாதாஜி மல்லிகா மாதாஜி இருக்காங்களா? மாதாஜி இங்கிலீஷ்ல பர்ஃபெக்ட் படிக்கவா மாதாஜி? இங்கிலீஷ் தானே வேண்டாம், உங்களுக்காக தான் நான் தமிழ் வாசிக்கிறேன். புக் எடுக்கிறேன் மாதாஜி. அவங்க 2 பேரும் படிக்கிறாங்கன்னு புக் எடுக்கல நான். ஓகே, ஃபைன். நீங்க எடுங்க, அதுக்குள்ள இதை வாசிக்கிற நெக்ஸ்ட் ஸ்லோகம் நீங்க வாசிங்க. ஓகே, பிரேமா மாதாஜி வாசிங்க. ஓகே. ஆத்மாராமா ஸ்லோகத்திற்கான சைத்தன்ய மகாபிரபுவின் விளக்கத்தினை கேட்டு சர்வபௌம பட்டாச்சாரியார் வியப்பில் உறைந்தார். அதன் பின்னர் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சாக்ஷாத் கிருஷ்ணரே என்பதை அவர் புரிந்து கொண்டார். பின்வரும் வார்த்தைகளினால் அவர் தம்மை தாமே கண்டித்து கொண்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப சிலிர்க்குது. எஸ், மல்லிகா மாதாஜி வாசிங்க. இனோஹதா சாக்ஷாத் கிருஷ்ணா முனினா ஜானியா மகா அபராத கைனோ கர்விதாஹயா. எஸ், வாசிங்க. மல்லிகா மாதாஜி எடுத்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே என்பது உறுதி. அவரை புரிந்து கொள்ள இயலாமல் எனது கல்வியினால் மாபெரும் கர்வம் கொண்டு பல்வேறு அபராதங்களை இழைத்து விட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், புஷ்ப மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம்.
आत्मानिंदकारी लैला प्रभुर शरणा कृपा करी बारे दावे प्रभु रे हैलमाना. சர்வபௌம பட்டாச்சாரியர் தம்மைத்தாமே அபராதி என்று நிந்தனை செய்து மகாபிரபுவிடம் தஞ்சமடைந்த போது மகாபிரபு அவருக்கு கருணை காட்ட விரும்பினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிஜ ரூபா பிரபு தன்றே கைரால தர்சன சதுர்புஜ ரூபா பிரபு ஹைலா தகானா. அவருக்கு கருணை அளிப்பதற்காக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவருக்கு விஷ்ணு ரூபத்தின் தரிசனத்தை வழங்கினார். அதற்காக அவர் உடனடியாக 4 கரங்களை ஏற்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. देखायला तांद्रे आगे चतुर्भुज रूपा पाचे पाचे श्याम वंशी मुका स्वकाय स्वरूपा स्वकीय स्वरूपा. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு முதலில் 4 கரங்களை கொண்ட ரூபத்தினை அவருக்கு காண்பித்தார். அதன் பின்னர் கருமை நிற திருமேனியுடன் உதடுகளில் புல்லாங்குழலை ஏந்தியபடி தமது மூல ரூபமான கிருஷ்ண ரூபத்தில் அவருக்கு முன்பாக தோன்றினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. देखी सर्वभौमा दंडवत करी पादी पुनः युति स्तुति करे दुई कर युधि. पुष्पा माताजी எங்க புஷ்ப மாதாஜி இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்கோ. சைத்தன்ய மகாபிரபுவின் கிருஷ்ணருடைய ரூபத்தை கண்டபோது சர்வபௌம பட்டாச்சாரியர் உடனடியாக விழுந்து தண்டம் சமர்ப்பித்தார். அதன் பின்னர் எழுந்து நின்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனைகளை அர்ப்பணிக்க தொடங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அற்புதம் இல்லையா? பிரபுரா கிருபயா தான்றே ஸ்புரிலா சாபா தத்வா நாம பிரேம தானியாதி வர்ணேன மஹத்வா. மகாபிரபுவின் கருணையினால் எல்லா உண்மைகளும் சார்வபௌம பட்டாச்சாரியாருக்கு வெளிப்படுத்தப்பட்டன. அவரால் நாம சங்கீர்த்தனத்தின் முக்கியத்துவத்தையும் பிரேமையை எல்லா இடங்களிலும் விநியோகம் செய்வதன் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்ள முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. சத ஸ்லோகா கைலா ஏகா தண்டனா ஹைதே பிரஹஸ்பதி தைச்சே ஸ்லோகா நாபாரே காரிதே. சர்வபௌம பட்டாச்சாரியார் மிகவும் குறுகிய நேரத்தில் 100 ஸ்லோகங்களை தொகுத்தார். உண்மையில் தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியினால் கூட அவ்வளவு விரைவாக ஸ்லோகங்களை இயற்ற இயலாது. பொருளுரை: சர்வபௌம பட்டாச்சாரியாரால் இயற்றப்பட்ட 100 அழகிய ஸ்லோகங்களை கொண்ட நூல் சுஷ்லோக சதக என்று அறியப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். सुनी सुखे प्रभु तांद्रे कैला आलिंगना भट्टाचार्य प्रेमा वेसा हैला आर अचेतना. 100 ஸ்லோகங்களை கேட்ட பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மகிழ்ச்சியுடன் சர்வபௌம பட்டாச்சாரியரை அரவணைத்தார். பட்டாச்சாரியர் உடனடியாக பிரேமையின் பரவசத்தில் மூழ்கி மூர்ச்சையுற்று விழுந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. अष्टु स्तंभा पुलक स्वेदा कंपतर हरि नाचे गाया हन कांडे पदे प्रभु पादधारी. பிரேமையின் பரவசத்தினால் பட்டாச்சாரியார் கண்ணீர் வடித்தார். அவரது மேனி ஸ்தம்பித்தது. வியர்வை, நடுக்கம், உதறல் முதலிய பரவசத்தின் பல்வேறு அறிகுறிகளை அவர் வெளிப்படுத்தினார். சில நேரங்களில் ஆடினார், சில நேரங்களில் பாடினார், சில நேரங்களில் அழுதார், மற்றும் சில நேரங்களில் கீழே விழுந்து மகாபிரபுவின் தாமரை திருவடிகளை பற்றி கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவருக்கெல்லாம் கிடைச்சிருக்குப்பா. இல்லோ இத படிக்கிறதுக்கு நமக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு இல்லையா? தேகி தேகி கோபிநாதாச்சாரியா ஹர்ஷிதா மானா பட்டாச்சாரியர நிர்தய தேகி ஹாசே பிரபு ரகானா. சர்வபௌம பட்டாச்சாரியார் பரவசத்தில் இருப்பதைக் கண்டு கோபிநாத ஆச்சாரியார் மிகவும் மகிழ்ச்சியுற்றார். பட்டாச்சாரியார் அவ்வாறு ஆடுவதைக் கண்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பக்தர்கள் அனைவரும் சிரித்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோபிநாதாச்சாரிய கஹே மகாபிரபு ரே பிரதி
सेहि भट्टाचार्य प्रभु कैला हे गति. கோபிநாத ஆச்சாரியார் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடம் கூறினார், மகாபிரபுவே, சர்வபௌம பட்டாச்சாரியரிடம் இவ்வனைத்தையும் கொண்டு வந்தது நீங்களே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. कृष्ण हरे कृष्ण. प्रभु कहे तुम्ही भक्ता तुम्हारा संगा है ते जगन्नाथ हिन्हारे कृपा कैला बाला माते. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பதிலளித்தார், நீங்கள் ஒரு பக்தர். உங்களுடைய சங்கத்தின் காரணத்தினால் பகவான் ஜெகநாதர் இவருக்கு கருணை வழங்கியுள்ளார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கோபிநாதாச்சாரியார் கோபிநாதாச்சாரியார் தானே வாதம் பண்ணுவார் இல்லையா? சோ விளக்கங்கள்லாம் கொடுப்பார். ஆனாலும் சர்வபௌம பட்டாச்சாரியா அதுக்கு அவ்வளவா அந்த அதாவது the exalted position of சைத்தன்ய மகாபிரபுனுடைய உன்னதமான நிலையை அவரால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா கோபிநாத் ஆச்சாரியாரால புரிஞ்சுக்க முடியும். சோ இப்போ அவரே ஆனந்த கூத்தாடுறத பார்த்து அவர் இன்னும் ரொம்பவுமே பெருமிதம் கொள்கிறார். சோ அதாவது இவருக்கு இந்த கருணை கிடைச்சிருக்கு இல்லையா? சோ ஜெகநாதர் தான் அந்த கருணையை வழங்கியிருக்கார் அப்படிங்கறது சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். ஆக்சுவலி தபே பட்டாச்சாரியா பிரபு சுஷி ஹீரா கரிலா ஸ்திராஹானா பட்டாச்சாரியா பகுஸ்துதி கைலா. அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பட்டாச்சாரியரை சாந்தப்படுத்தினார். சாந்தமடைந்த பின்னர் மகாபிரபுவிற்கு பல்வேறு பிரார்த்தனைகளை அவர் அர்ப்பணித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. जगत निस्तारिले तुम्ही सेहे अल्प कार्या आमा सुधीराले तुम्ही ये शक्ति आश्चर्य. சர்வபௌம பட்டாச்சாரியர் கூறினார், மகாபிரபுவே, நீங்கள் முழு உலகையும் விடுவித்துள்ளீர். ஆனால் அது மாபெரும் காரியம் அல்ல. ஆனால் என்னையும் விடுவித்துள்ளீர்கள். இது நிச்சயமாக மிகவும் ஆச்சரியமான சக்தியின் செயலே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण. तारक शास्त्रे जडा आम्ही एचे लहू पिंडा आमा द्रव्यले तुम्ही प्रताप प्रचंडा. பல்வேறு தர்க்க நூல்களை படித்ததால் நான் மந்த புத்தியை பெற்று ஓர் இரும்பு துண்டை போன்று இருந்தேன். அவ்வாறு இருப்பினும் நீங்கள் என்னையே உருக்கியுள்ளதால் உங்களுடைய ஆதிக்கம் மிக பெரியதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. வெரி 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 நைஸ். स्तुति सुनी महाप्रभु निज वास ऐला भट्टाचार्य आचार्य द्रवे भिक्षा करैला. சர்வபௌம பட்டாச்சாரியார் அர்ப்பணித்த பிரார்த்தனையை கேட்ட பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது இருப்பிடத்திற்கு திரும்பினார். பட்டாச்சாரியார் கோபிநாத ஆச்சாரியரின் மூலமாக மகாபிரபுவின் மதிய உணர்வுக்கு ஏற்பாடு செய்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. कृष्ण. हरदीना प्रभु गेला जगन्नाथ दर्शन करिला जगन्नाथ शय्याथाने. மறுநாள் அதிகாலையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பகவான் ஜெகநாதரை தரிசிக்க கோவிலுக்கு சென்றார். அங்கு ஜெகநாதர் துயிலெழும் சேவையை தரிசித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण. पूजारी अनियमाला प्रसादाना दिला பிரசாதான மாலா பானா பிரபு ஹர்ஷாயிலா. அங்கிருந்த பூஜாரி ஜெகநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருந்த மலர் மாலையையும் பிரசாதத்தினையும் மகாபிரபுவிற்கு வழங்கினார். அச்செயல் மகாபிரபுவை மிகவும் மகிழ்வித்தது. சேஹி பிரசாதான மாலா அஞ்சலே பந்தியா பட்டாச்சேரா घेरे आईला பிரசாதத்தையும் மாலையையும் ஒரு துணியில் கவனமாக கட்டிக்கொண்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சர்வபௌம பட்டாச்சாரியன் இல்லத்திற்கு விரைந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அருணோத காலே ஹைலா பிரபுர ஆகமனா செய் காலே பட்டாச்சாரியா ஹைல ஜாகரணா. அவர் பட்டாச்சாரியரின் இல்லத்திற்கு சூரிய உதயத்திற்கு சற்று முன்பாக வந்து சேர்ந்தார். அப்போதுதான் பட்டாச்சாரியர் தமது படுக்கையிலிருந்து எழுந்து கொண்டிருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா கிருஷ்ணா ஸ்பூர்த்தா கஹி பட்டாச்சாரிய ஜகிலா கிருஷ்ண நாம சுனி பிரபுரா ஆனந்த பாதிலா.
படுக்கையிலிருந்து எழுந்த மாத்திரத்தில் கிருஷ்ண கிருஷ்ண என்று சர்வபௌம பட்டாச்சாரியார் தெளிவாக உச்சரித்தார். கிருஷ்ணரின் திருநாமத்தை அவர் உச்சரிக்க கேட்ட சைத்தன்ய மகாபிரபு மிகவும் ஆனந்தம் அடைந்தார். बाहिरे प्रभुरातेनो पहिला दर्शना अस्ते व्यस्ते आशिकाइला चरण वंदना. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வெளியில் இருப்பதை அறிந்த பட்டாச்சாரியார் மிகவும் அவசரமாக அவரிடம் சென்று அவரது தாமரை திருவடிகளில் பிரார்த்தனைகளை அர்ப்பணித்தார். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. वसिते आसन दिया दुन्हेत वसिला प्रसादन कुइले प्रभु तनराहते दिला. மகாபிரபு அமர்வதற்காக பட்டாச்சாரியர் ஒரு ஆசனத்தினை வழங்கினார். அவர்கள் இருவரும் அங்கே அமர்ந்தனர். அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பிரசாதத்தினை எடுத்து அதனை பட்டாச்சாரியரின் கரங்களில் வைத்தார். ஹரே கிருஷ்ண மாதா. प्रसादान पान भट्टाचेरा आनंद हैला स्नान संध्या दाना दंडद्वाना यद्यापि न कैला. அச்சமயத்தில் பட்டாச்சாரியார் குளிக்கவில்லை, காலை கடமைகளையும் முடிக்கவில்லை, வாயை கூட கழுவவில்லை. இருப்பினும் பகவான் ஜெகநாதரின் பிரசாதத்தினை பெறுவதில் அவர் பேரானந்தம் கொண்டார். ஹரே கிருஷ்ண. चैतन्य प्रसादे मानरे सब जद्या गेले हेई श्लोकापदी अन्ना भक्षणा करिले. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணையினால் சர்வபௌம பட்டாச்சாரியன் மனதில் இருந்த மந்த நிலை முற்றிலுமாக விலகிவிட்டது. பின்வரும் 2 ஸ்லோகங்களை உச்சரித்த பின்னர் அவர் தமக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தினை உண்டார். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. शुष्कं परियुष्टितं वापि नित्यं वा दूरा देशता प्राप्ति मात्रेण भोक्तव्यं नात्र काल विचारणा. பட்டாச்சாரியர் கூறினார், பகவானின் மகா பிரசாதம் காய்ந்து இருந்தாலும், ஊசி போயிருந்தாலும், தூரமான தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருந்தாலும் கிடைத்த மாத்திரத்தில் அதனை உடனடியாக உண்ண வேண்டும். நேரத்தையோ இடத்தையோ பற்றி சிந்திக்க கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण. ना देश नियमस्तत्र ना काल नियमस्तथा प्राप्तम् अन्नं द्रुतं श्रितैः भोक्तव्यं हैर् अब्रवीत्. மாண்புமிக்க மனிதர்கள் பகவான் கிருஷ்ணரின் பிரசாதத்தினை பெற்ற மாத்திரத்தில் உடனடியாக உண்ண வேண்டும். அதில் எந்த தயக்கமும் இருக்கக்கூடாது. நேரம் அல்லது இடம் குறித்த எந்த நியமங்களும் அங்கு இல்லை. இது பரமபுருஷ பகவானின் கட்டளையாகும். பொருளுரை: இந்த ஸ்லோகங்கள் பத்ம புராணத்திலிருந்து மேற்கோள் காட்டப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ண. Very nice, very nice. देखी आनंदित कैला महाप्रभु रे माना प्रेमाविष्टाहाना प्रभु कैला आलिंगाना. இதை பார்த்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மிகவும் ஆனந்தம் அடைந்தார். அவர் பிரேமையினால் பரவசமுற்று சர்வபௌம பட்டாச்சாரியரை ஆலிங்கனம் செய்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதெல்லாம் நம்ம வாசிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஆமா, இது 45 வரைக்கும் படிக்கலாம், அப்படின்னா 6:45 வரைக்கும். ஓகே, ஏன்னா இதுல நிறைய விளக்கங்கள் இல்ல, நான் உங்களுக்கு ஒரு சம்மரி கொடுக்குறேன் நான். ஓகே. दुही जाने दारी दूने करे ना नर्तना प्रभु भृत्या दुनिया अपस्पर्शे दोनारे पुले माना. எஜமானரும் சேவகரும் ஒருவரை ஒருவர் ஆலிங்கனம் செய்து ஆடத் தொடங்கினர். ஒருவரை ஒருவர் தீண்டிய காரணத்தினாலேயே அவர்கள் பரவசமுற்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்வேதா கம்பா அஸ்ருதுனே ஆனந்தே பாஷிலா प्रेमाविष्टाहाना प्रभु कहिते लोगीला. Yes. ஆலிங்கனம் செய்து நடமாடிய அவர்களது மேனியில் வியர்வை, நடுக்கம், கண்ணீர் முதலிய ஆன்மீக குறிகள் தோன்றின. அந்த பரவசத்தில் மகாபிரபு பின்வருமாறு பேசத் தொடங்கினார். அஜிமுனி அன்யாச ஜினினோ திரிபுவனா அஜிமுனி கரினோ வைகுண்ட ஆரோஹானா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், இன்று நான் உலகையும் மிகவும் எளிதாக வென்றுள்ளேன். இன்று நான் ஆன்மீக உலகத்திற்கு ஏற்றம் பெற்றுள்ளேன். பொருளுரை:
மனிதனுடைய பக்குவ நிலையின் இலக்கு இங்கே சுருக்கமாக கூறப்பட்டுள்ளது. ஒருவன் பௌதிக பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா கிரகங்களையும் கடந்து பிரபஞ்சத்தின் மூடிகளை துளைத்து சென்று வைகுண்ட லோகம் என்று அறியப்படும் ஆன்மீக உலகத்தினை அடைய வேண்டும். பகவானின் உடலிலிருந்து வரக்கூடிய பிரம்மஜோதி என்று அறியப்படும் அருவமான ஒளியில் வைகுண்ட லோகங்கள் எனப்படும் பலதரப்பட்ட ஆன்மீக கிரகங்கள் அமைந்துள்ளன. இந்த ஜட உலகில் உள்ள சந்திரன், சூரியன் அல்லது செவ்வாய் போன்ற சொர்க்கலோகங்களுக்கு ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள விரும்பலாம். ஆனால் கிருஷ்ண உணர்வில் ஆன்மீக முன்னேற்றம் பெற்றவன் ஜட உலகின் மிக உயர்ந்த லோகமாக இருந்தால் கூட அங்கு தங்குவதற்கு விருப்பப்பட்டவனாக உள்ளான். மாறாக அவன் பிரபஞ்சத்தின் மூடிகளை துளைத்து ஆன்மீக உலகை அடைய விரும்புகிறான். அதன் பின்னர் அவன் அங்குள்ள ஆன்மீகமயமான வைகுண்ட கிரகங்களில் ஏதேனும் ஒன்றில் நிலை பெற முடியும். இருப்பினும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் வழிகாட்டுதலின் கீழுள்ள பக்தர்கள் மிக உயர்ந்த ஆன்மீக லோகமான கோலோக விருந்தாவனத்தை அடைய விரும்புகின்றனர். அது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அவரது நித்திய சேவகர்களின் இருப்பிடமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஸ்லோகங்கள். நான் இதோட நிறுத்துறேன் இன்னைக்கு 2:30. ஓகே. ஸோ இப்போ நாம இதுல இந்த சம்பாஷணை ஒரு சம்மரியா நம்ம படிக்கலாம். ஸோ 197 ஸ்லோகத்துல என்ன படிச்சோம்? 3 விதமான யோகங்களை பற்றி சொல்றாரு. நம்ம பகவத்கீதையில கூட இதை தான் படிச்சிருக்கோம் இல்லையா? கர்ம யோகம், ஞான யோகம் இல்லையா, பக்தி யோகம். இந்த ஞானத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா அதாவது தியான யோகமும் வரும். நம்ம ஞானத்தை படிக்க படிக்க அடுத்து தியான பயிற்சிகளுக்கு போவாங்க. சோ இந்த 3 நிலைகள் கர்ம, ஞான, தியானம், இந்த பக்தி யோகத்திற்கு அப்பாற்பட்ட அந்த 3 நிலைகள் பகவத்கீதையிலையும் வாசிக்கிறோம். இந்த இடத்துலயுமே மகாபிரபு சுட்டி காட்டுகின்றார். ஒருவர் இந்த 3 யோகங்களில் நிலை பெறுவதால் அவர்களுக்கு கர்மம் என்றால் அதாவது பலன் கருதும் செயல்கள்ல ஈடுபட்டு சகாம கர்ம யோகம், அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகத்துக்கு வருவாங்க இல்லையா? ஞானம் என்பது இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த உந்துதல்ல போய் அநேகமான அதாவது வேத சாஸ்திரங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு போகக்கூடிய. இப்போ சர்வமம் பட்டாச்சாரியா பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒரு ஞானி. அவர் இல்லையா? சோ அனைத்து வேதங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், அந்த ஒரு பண்டித்தியம் பெற்றவர் அவர். அடுத்து யோகம். யோகம் என்பது இந்த இது தியான பயிற்சிகள் இல்லையா? தியானத்துல பரமாத்மா நிலையை உணர்றது. சோ ஆனா ஞானத்துல நாம பிரம்ம நிலை மட்டும்தான் நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். இப்படி இந்த 3 நிலைகளால ஒரு உயிர்வாழி பக்தியில நிலை பெறாவிட்டால் அவன் இறுதியில பக்தியில நிலை கொள்ளணும். அப்பதான் அவனுடைய யோகமே முழுமை பெறும். இல்லை என்றால் அந்த யோகம் முழுமை பெறாது இல்லையா? இறைநிலையை உணர்வதற்கான அந்த பக்குவம் வெறுமனே பிரம்மத்திலேயே கூட முடிந்துவிடும். இப்ப யோகத்துல போறவங்க 4 கைகளுடைய பரமாத்மா நிலை மட்டும்தான் உணர முடியும். அதே பகவான் நிலையை அவங்களால உணர முடியாது. பக்தி யோகத்தை கொண்டு மட்டும்தான் அவங்களால உணர முடியும். சோ இப்படி அந்த ஒரு கருத்தை சொல்கின்றார். மேலும் இருவருக்கும் மத்தியில வாதங்கள் வரும் பொழுது, இந்த சமவாதம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, சோ இம்பர்சனல் ஃபார்ம் ஈவன் சுகதேவ கோஸ்வாமியும் அதே அருவம் தன்மை தான், இறைவன் அருவத்தன்மை என்று உணர்ந்தவர். ஆனா நம்ம அத்வைதிகள் மாதிரி கிடையாது. இறைவனுக்கு ரூபம் உண்டு அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடிஞ்சாலும் அவங்க உணர்ந்தது எது? அருவத்தன்மை. சனாதனா இல்லையா, சனத்குமாரா, இந்த 4 குமாரர்களுமே பகவானுக்கு திருத்தொண்டு புரிஞ்சாங்க. எதுல? அருவ பிரம்மத்துல அங்கே இறைவனுடைய திருத்தொண்டுக்காக இருந்தவர்கள். ஆனா மயவத தத்துவத்துல அங்கே இறைவனுடைய ரூபத்திற்கு அவர்கள் எந்த ஒரு திருத்தொண்டு புரியணும் அப்படிலாம் கிடையாது அவங்களுக்கு. வெறுமனே தானே இந்த அருவ நிலையை அடைந்து இறைநிலையை அடைந்து விட்டோம், இறைவனுக்கு சமமாக விட்டோம் அப்படிங்கிற உணர்வு. அதுதான் வித்தியாசம். சோ அருவ பிரம்மத்துல சுகதேவ சுவாமியும் சரி, ஈவன் வியாசதேவர் கூட அருவ பிரம்மம் தான் இல்லையா? அதுக்கப்புறம் நாரத மகரிஷி சொல்லிதான், நீ பகவானுடைய லீலைகளை எல்லாம் பற்றி நீ எழுதவில்லை, அதனாலதான் உனக்கு இத்தனை வேதங்களை தொகுத்தும் கூட உனக்கு மனநிறைவு ஏற்படவில்லை. அதனால இறைவன் மீது நீ தியானத்தை நிறுத்தி அவருடைய உன்னதமான லீலைகளை உணர்வதற்கான பக்குவத்தை அவரிடத்துல பிரார்த்தனை செய்து அதன் பிறகு இந்த வேதாந்த சூத்திரத்திற்கு நீ வியாக்கியானமா அவருடைய செயல்களும் லீலைகளும் எழுதணும் அப்படிங்கிற அந்த கட்டளையை ஏற்படுத்திட்டு போனார், சொல்யூஷன் கொடுத்துட்டு போனார். அதன் பிறகு அவர் யாரு? இன்மெச்சூர் அப்படின்னு உங்களுக்கு அதாவது அவருடைய உணர்தல்,
அதாவது ஒரு ரைப்பன் ஃப்ரூட், ஒரு பழுத்த பழம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பழத்தினுடைய தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் அந்த பழத்தை பார்க்கும்பொழுது இருக்கணும். இப்ப நான் என்கிட்ட ஒரு மாம்பழம் இருக்கு, உங்க எல்லார்கிட்டயும் ஒரு மாம்பழம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாம்பழத்தினுடைய தன்மையை பார்க்கும்பொழுது இப்ப இது உண்ணலாமா, இன்னும் ஒரு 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 நாள் கழித்து உண்ணலாமா அப்படிங்கிற அந்த யோசனை வருது இல்லையா? அந்த ஒரு இது வந்து தெரியணும். சோ அப்படி இந்த வேதங்களுடைய ஞானத்தை பத்தி நல்லா புரிஞ்சின்ற வேதவியாசர் அதனுடைய பர்பஸ் இல்லையா, நோக்கம் என்ன அப்படிங்கறத வந்து உணரணும்ன்றத வந்து எடுத்துரைக்கிறார். அதுதான் அவருடைய முதிர்ந்த நிலை. வேத ஞானத்துல அவருடைய முதிர்ந்த நிலை. அதை கொண்டு நீ பகவானுடைய செயல்களையும் இல்லையா, அடுத்து அவருடைய ரூபம் கொண்ட நிலைகளையுமே நீ வந்து எழுதணும்ன்றத வந்து பணிக்கிறார் நாரத மகரிஷி. மேலும் அவரும் அவ்வாறே பகவான் மீது தியானம் கொண்டு மேலும் வந்து ஆனந்தித்து அவருடைய லீலைகள் மற்றும் அவருடைய செயல்பாடுகளை தான் இந்த வேதாந்த சூத்திரத்தினுடைய வியாக்கியானமா இந்த பாகவதத்தை நமக்கு எல்லாருக்குமே கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட வியாசதேவரிடத்துல சுகதே கோஸ்வாமி அவரும் அருவத்தன்மையில தான் முதல்ல, ஆனா ரூபத்தை அவங்க வந்து இல்லைன்னு சொல்லல. அதுதான் வித்தியாசம் மாயாவாதிகளுக்கும் சுகதே கோஸ்வாமிக்கும் சனத்குமாரர்களுக்கும். இவன் வைகுண்டம் வரைக்கும் போனாங்க சனத்குமாரர்கள் இல்லையா? சோ எதனால? பக்தி தொண்டுனால அவர்கள் ஈர்க்கப்பட்டார். இல்லைன்னா அந்த வைகுண்டம் வரைக்கும் போயிருக்க மாட்டாங்க. ஜெயா விஜயாவுக்கு சாபம் கிடைச்சிருக்காது. பகவானுடைய தரிசனம் பெற்றார்கள். சோ பகவானுடைய தரிசனம் அவருடைய திரு தாமரை பாதங்கள்ல இருந்த துளசியை நுகர்ந்த பிறகு அவர்கள் ஆனந்த பரவசத்துல போனாங்க இல்லையா? சோ இப்போ சர்வபௌம பட்டாச்சாரியாரையும் அந்த நிலைதான் கொள்கிறார் இந்த இடத்துல இல்லையா? சோ இந்த எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் கேட்டதுலயே அவர் வந்து ஆனந்தத்தை அடைகிறார். சோ அந்த 4 குமாரர்கள் அடைந்த நிலை உன்னத நிலை. மேலும் பாகவதத்தை வந்து சின்சியரா அவருடைய தந்தையார் வியாசதேவர் எடுத்துரைத்த போது இறைவனுடைய லீலைகள் மற்றும் வந்து அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் கேட்ட வண்ணம் சுகதே கோஸ்வாமி அவர் வந்து ஆனந்தத்துல பரவச நிலைக்கு செல்கிறார். சோ அதனால பகவானுடைய ரூபத்தின் தன்மையை அவரால் உணர்ந்த, அதனால்தான் ஆத்மாராம பற்றி எழுதினார் சுகதேவ கோஸ்வாமி தான் சொன்னது இல்லையா? சோ இப்படி இருவருடைய வியாக்கியானங்களையுமே வந்து கேட்ட பிறகு சர்வபௌம பட்டாச்சாரியாரும் உணர ஆரம்பிக்கிறார். அப்ப தான் இது நாள் வரைக்குமே வேத சாஸ்திரத்துல விற்பனராக இருந்திருக்கின்றோம் என்ற அந்த மமதை நமக்கு இருந்திருக்கு. ஏன்னா அவர் தன்னுடைய உணர்வு கொண்டு எவ்வாறதை உணர நினைச்சாரோ அவ்வாறே அதை புரிந்து கொண்டார். அந்த வியாக்கியானத்தை தான் சைத்தன்ய மகாபிரபு முன்னாடி வச்சார். ஆனா அந்த கருத்துக்கள் அவரு புலமையில அவர் எதுவுமே சொல்லல. அவருடைய புலமை மேன்மையானது, சர்வபௌம பட்டாச்சாரியுடைய புலமை மேன்மையானது. ஆனா அதை அவர் புரிந்து கொண்ட விதம்லதான் தவறு என்பதை வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து எடுத்துரைத்து அருவம் மாத்திரம் கிடையாது ரூபமும் உண்டு அச்சிந்திய நிலையை பற்றி எடுத்துரைக்கிறார். அளவிட முடியாதது பகவானுடைய ஆற்றல் இல்லையா? காரணோத கசாய் விஷ்ணு, கர்ப்போத கசாய் விஷ்ணு, ஷீரோத கசாய் விஷ்ணு, குண அவதாரங்கள், புருஷ அவதாரங்கள் இல்லையா? இத்தனையுமே வந்து பகவானுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னா அவருக்கு இந்த இடத்துல எதுவுமே தேவை என்பது கிடையாது. அவரிலிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள் தான். நாம் எல்லாரும் கூட வந்து எங்கே ஆன்மீக உலகத்தில் தான் இறைவனுக்கு தொண்டு புரிந்தோம். பகவான் நினைச்சார் அதாவது அவர் ஒருத்தர் தான் இருந்தார் அனாதி காலத்திலிருந்து. படைக்கப்பட்ட காலத்துல படைக்கப்பட்டது முதல்ல ஆன்மீக உலகம். அதனால அந்த ஆன்மீக உலகத்தில் அந்த ஜீவன்கள் எல்லாம் படைக்கப்பட்டது. ஒரு தந்தை தன் பிள்ளைகள் வந்து தனக்கு வந்து சேவகம் பண்ணணும்ன்ற அந்த இது உண்டு இல்லையா? நமக்கே உண்டு. நம்ம பிள்ளைகளை இன்னைக்கு கஷ்டப்பட்டு வளர்க்கிறோம் இல்லையா? நாளைக்கு நம்மள அவங்க கவனிச்சுக்கணும்ன்ற அந்த உந்துதல் நமக்கும் உண்டு இல்லையா? ஆனா அவர்கள் மேன்மையான நிலையில இருந்து இங்க ஆனந்தம் கொள்ளணும்னு நினைக்கிறார் பகவான். ஏன்னா அவங்க இதுதான் பேர் ஆனந்தம். ஆனா சில சமயங்கள்ல நாம என்ன பண்றோம், அதாவது போர்க்கொடி உயர்த்துறோம் இல்லையா? நாமளும் வந்து ஆளணும். ஏன்னா இறைவனுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்டயுமே உண்டு இல்லையா? அந்த ஆளணும் இறைவனை விடுத்து நாம் ஆளணும்ன்ற ஒரே ஒரு நிமிஷ எண்ண ஓட்டத்துல என்ன ஆகிறது, ஓகே பகவானும் சொல்றார் அப்படியா, நீங்கள் இந்த இடத்திற்கு சென்று பக்குவம் அடைந்து மீண்டும் வந்து சேருங்கள் பக்குவம் அடைந்துன்றது. ஒரு ஒவ்வொரு அடியிலுமே பகவான் நம்மளோட இருக்கார். ஆனா அதை நாம உணர்றது கிடையாது. அவர் தரப்புல நாம திரும்பி பார்க்கறதும் கிடையாது இல்லையா? சோ இப்படி இந்த வியாக்கியானங்கள் எல்லாம் கேட்ட பிறகு சர்வபௌம பட்டாச்சாரியா அதாவது அவர் பரவச நிலைக்கே சென்று விடுகிறார் இல்லையா? இந்த மேலும் 4 கைகளுடைய தரிசனத்தை காண்கின்றார். அதுக்கப்புறம் வந்து 2 கைகள் அதாவது கமண்டலத்தோடையுமே சரி
அந்த அம்போடையுமே சரி இல்லையா. சோ புல்லாங்குழலோட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து கருமை சியாம சுந்தர ரூபத்துல வந்து அவருக்கு காட்சி கொடுக்கிறார். அந்த நிலையை கண்ட பிறகு இதற்கு மேற்பட்டு வேற என்ன இருக்கு இல்லையா, ஸ்வயம் கிருஷ்ணர் தான் சைத்தன்ய மகாபிரபு என்பதை அவர் உணர்ந்தார். ஆனால் எந்த இடத்துலயுமே சைத்தன்ய மகாபிரபு தான் கிருஷ்ணரின் கிளைம் பண்ணல இந்த இடத்துல இல்லையா. அவர் இறுதியில் என்ன சொல்றார், ஜெகநாதருடைய தரிசனத்தை நீ பெற்றாய் அப்படின்னு தான் சொல்றார். சோ என்னுடைய இது எதுவுமே கிடையாது, அதுதான் எக்ஸால்டட் பொசிஷன். நாமெல்லாம் சின்னதா ஒரு பக்தி பண்ணிட்டாலே நாம் நிறைய அச்சீவ் பண்ண மாதிரி நினைக்கக்கூடிய காலகட்டங்கள் இது இல்லையா. சோ அந்த மாதிரி இருக்க பட்சத்துல வந்து நாம செய்யறது ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கறத வந்து ஒவ்வொரு அடியிலுமே வந்து இந்த வியாக்கியானங்கள் எல்லாம் நமக்கு வந்து உணர்த்தி கொண்டே இருக்கிறது இல்லையா. சோ இவ்வாறு இந்த அவருடைய பரவச நிலை, அவருடைய ஆனந்த கூத்தாடுது எல்லாத்தையுமே பார்த்துட்டு சோ கோபிநாத் ஆச்சாரியா பெருமை, அதாவது ரொம்ப ஆனந்தம் கொள்கிறார். சைத்தன்ய மகாபிரபுவுடைய டிசைபிள்ஸ் எல்லாமே வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னா அவருடைய நிலை எப்படி இருந்தவர் எப்படி மாறிட்டார் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கும் ஒரு ஆனந்தம். சோ மேலும் அவர் அந்த பரவச நிலையில விழவும் செய்யறார், மேலும் வந்து அவரை எழுப்புறார். சைத்தன்ய மகாபிரபு வந்து ஆலிங்கனம் கொள்கிறார் இல்லையா. சோ இப்படி அவருடைய புலமைக்கு மெச்சி, சோ சைத்தன்ய மகாபிரபு வந்து யாருடைய புலமைக்கு மெச்சி, சர்வபௌம பட்டாச்சாருடைய சமஸ்கிருத புலமை மெச்சி. சோ அதனால அவர் எடுத்துரைத்தது எல்லாமே அவரால் புரிஞ்சு கொள்ள முடிந்தது. மறுநாள் காலையில வந்து மேலும் வந்து அவர் இந்த லீலையெல்லாம் முடிஞ்ச பிறகு அவர் வீட்டுக்கு சென்று விடுகிறார் சைத்தன்ய மகாபிரபு. மேலும் கோபிநாத் ஆச்சாரியா மூலியமா மத்தியான உணவுக்கு வந்து ஏற்பாடு செய்தார். இதெல்லாம் நாம படிச்சோம். இப்போ அடுத்து மறுநாள் காலையில வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த திருப்பள்ளி எழுச்சிக்கு, ஜெகநாதரை திருப்பள்ளி எழுச்சிக்காக செல்கிறார். அங்கே ஜெகநாதருடைய பிரசாதமும் மற்றும் வந்து மாலையும் வந்து அவருக்கு வழங்கப்பட்டது கொண்டு அவர் ரொம்பவுமே ஆனந்தம் கொள்கிறார். அதை ஒரு மூட்டையாக கட்டி சர்வபௌம பட்டாச்சாரிய வீட்டுக்கு வந்து 6 மணிக்குள்ள வந்துடுறார். அப்புறம் சர்வபௌம பட்டாச்சாரியா அப்பதான் எழறார். எழுந்து வந்து அவர் பல்லும் விளக்கல, குளிக்கவும் இல்லை இல்லையா. சோ அப்ப அதை கொண்டு அவர் அந்த பிரசாதத்தை கொடுத்தோடனே ஸ்வீகரிச்சிடுறார். சோ அந்த மாதிரி நாமளும் வந்து அந்த பிரசாதத்துக்கு மகிமை இருக்கு இல்லையா, அதனுடைய மேன்மையை வந்து நாம இம்மீடியட்டா நாம வந்து வித்தவுட் டிலே நாம அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக 2 ஸ்லோகங்கள் பாடுறார். அதை கேட்டு சைத்தன்ய மகாபிரபு பேரானந்தம் கொண்டு ஆலிங்கனம் செய்கிறார் இல்லையா. சோ அவர் என்ன சொல்றார், இந்த உலகையுமே நான் வென்று விட்டேன், இப்போ நானு அந்த ஐ ஹாவ் அசெண்டட் டு தி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், நான் இப்ப வந்து அந்த மேன்மையா இருக்கக்கூடிய கோலோக விருந்தாவனத்திற்கு போகக்கூடிய தகுதியை நான் பெற்றிருக்கின்றேன் அப்படின்னு ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்றார். ஓகே, ரொம்ப அற்புதமான கிளாஸ் இன்னைக்கு இல்லையா. நமக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைச்சது. நம்ம எல்லாருமே வந்து ஸ்ரீலா பிரபுபாதருக்கும் குரு பரம்பராவுக்கும் சைத்தன்ய மகாபிரபுவுக்குமே வந்து நம்முடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு இன்னைக்கான இந்த கிளாஸ வந்து நிறைவு செய்யலாம். வாஞ்ச கல்பதாரூபிய சொல்லுங்க மாதாஜி. அர்ஜுனருக்கு எப்படி விஸ்வரூபத்தை காட்டினாரோ அது போல நமக்காக சர்வபௌம பட்டாச்சாரியாருக்கு சைத்தன்ய பிரபு வந்து இது எல்லாத்தையும் விளக்கி நமக்கு கூறியிருக்கிறார் மாதாஜி. கிரேட் மாதாஜி. ஐ திங்க் எவ்ரிவன் would have rejoiced இன்னைக்கு கிளாஸ் இல்லையா. ரொம்ப ஆனந்தமா இருந்தது. இதெல்லாம் கேட்டு மாதாஜி, உங்களால நாங்களும் இதெல்லாம் கேட்டு எல்லாம் பகவானுடைய கிருபை, பிரபுபாதருடைய கிருபை. சோ நாம இதை வந்து வாசிக்கிறதுக்கு அவங்களுடைய அனுகிரகங்கள், அதனால நாம இன்றைக்கு இதெல்லாம் வாசிக்க முடிஞ்சது. ஈவன் ஐ எம் ஆல்சோ சோ மச், எனக்கு இந்த கிளாஸ் ரொம்பவுமே ஒரு மாதிரி அமிர்தம் போன்று இருந்தது இன்னைக்கு கிளாஸ். ஆனா சோ அதுல பாதியில நிறுத்த எனக்கு மனசே வரல. காலையில எந்திரிச்சதுமே இத கேட்கறதுக்கு நாங்க எவ்வளவு புண்ணியம் பண்ணிருப்போம்னு எங்களுக்கு தெரியல மாதாஜி. பகவானுடைய கிருபை, பகவானுடைய அனுகிரகம், குரு பரம்பரானுடைய அனுகிரகம், என்என்டி பிரபுஜினுடைய மர்சி, அவர் தான் ஃபர்ஸ்ட் கனெக்ட் நமக்கு இல்லையா. சோ அவர் மூலியமா நம்ம இதெல்லாமே அவருடைய நல்ல நீண்ட ஆயுள் பெற்று ஓகே, அதே மாதிரி வந்து ஆரோக்கியத்தோட அவர் இந்த பிரபஞ்சத்துல வாழும் காலம் வரைக்கும் வந்து நல்ல ஆரோக்கியத்தை இருந்து கிருஷ்ண சேவையை வந்து அவர் எத்தனையோ தவறி விழுந்த ஆத்மாக்களுக்கு வந்து செய்யணும் அப்படிங்கிற பிரார்த்தனைகள் வந்து குரு பரம்பராவிடத்திலும் கிருஷ்ணரிடத்திலும் வச்சு நாம இன்னைக்கான கிளாஸை நாம நிறைவு செய்யலாம். ஓகே, ராதிகா மாதாஜிக்கும் அவங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லபடியா செய்துண்டு மீண்டும் இந்த சேவையில வந்து அவங்க கலந்துக்கணும்ன்ற பிரார்த்தனைகள். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ
पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम ராம ராம ஹரே ஹரே. அவங்களுக்கு அந்த எக்கஸ்டி கண்ணில் தார தாரையா தண்ணி இல்லையா, மை கூச்சம். ஸோ இப்படி இதெல்லாம் இந்த மாதிரி பரவச நிலை எல்லாம் அடையிறது அவ்வளவு சுலபமான காரியமே கிடையாது.